ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஏற்காடு வீக்கெண்டுன்றதுனால கூட்டம் ரொம்ப வழியுது. அதுவும் போட் ஹவுஸ்லாம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்காங்க. அது எல்லாம் வெயிட் பண்ணி போட்டில் போகணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. பார்த்திங்கன்னா பாருங்கள், இவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு பாருங்கள். செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் 3 நாள் லீவுன்றதுனால செம்ம கூட்டமாக இருக்குது. டிராஃபிக்லாம் ஏகப்பட்ட டிராஃபிக்கு. நல்ல கூட்டம் இல்லைங்கக்கா? ஆமா, இன்னைக்கு நாளைக்கு இருக்குமா? இன்னைக்கு நாளைக்கு இருக்கும். நாளைக்கு ஃபுல்லாவே இருக்கு. ரூம்ல இன்னைக்கு நாளைக்கு போறோம். சார் என்ன மேடம்? என்னங்க வேணும் உங்களுக்கு? நம்ம உள்ளார காலை ஃபோன் பண்ணிக்கலாம் மேடம்.
அந்த சைடு நின்று சொல்லு. ஐயோ இது வேற ஆடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.